குட் மார்னிங் சார். சார் சொல்லுங்க சார். ஏமா வேறு வீடு பார்த்துட்டியாமா? இல்லை சார். இல்லை மேடம், ரிலேஷன் நிறைய பேர் வருவாங்க, கல்யாண வேலை இருக்குது. அதான் ஃபோர் டேஸில் சேலரி வந்துடும்ல, அப்புறம் பார்த்துக்கிறேன் சார். நீ காலி பண்ணிருமா, அப்புறம் என்னமா பண்ணு. இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தோணவே இல்லை. என் கணக்கு எல்லாமே தப்பாயிடுச்சு. என்ன ஏதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள எல்லாமே நடந்துருச்சு. ஹலோ, எங்க இருக்கீங்க? வீட்ல. நைட் ஃபுல்லா ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்ல இருந்தது. நான் எத்தனை தடவை ட்ரை பண்ணேன் தெரியுமா? இல்ல, சார்ஜ் இல்ல. அதான் எங்க உங்க வீட்ல இருக்கங்களே அந்த டீச்சர், அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி என்னனுமோ சொல்றாங்க. நான் நைட் எல்லாம் தூங்கவே இல்ல. நீங்க என்ன ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சிட்டீங்க. நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? நான் நல்லவன்ல ஒன்னு சொல்லல. உனக்கே தெரியும், நான் குடிப்பேன், தம்மடிப்பேன், ஊர் சுற்றுவேன், அப்பா பேச்செல்லாம் கேட்க மாட்டேன். ஆனால் அவள் சொல்லி நீ நினைக்கிற அளவுக்கு நான் அவ்வளோ கெட்டவெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. உங்ககிட்ட என்ன சொன்னான்னு தெரியாது தேவி.
ஆனால் நான் அவங்ககிட்ட சாதாரணமாக தான் பேசி பழகினேன். சரி, நான் இப்போ எதுவும் பேசுகிற மூடில் இல்லை, அப்புறமா பேசுகிறேன். ஏன் மாமா இப்படிலாம் பேசுகிறீங்க? நான் உங்களை ஒன்றும் கேட்க மாட்டேன், நீங்களும் ஒன்றும் சொல்ல வேண்டாம். சரியா, வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க? அப்பா, தம்பி. இப்போ நான் எங்கே வரணும்னு சொல்லுங்கள். இன்னையோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சது, இனி நிம்மதியாக இருக்கலாம்னு நினச்சேன். இவளுக்கு சின்ன வயசுலேருந்து என்னை ரொம்ப பிடிக்கும், என்ன தான் கட்டிப்பேன்னு ரெண்டு காலில் நிற்கிறான். எல்லாம் கரெக்டாக போகிற மாதிரி இருந்தாலும் எங்கே இது பெரிய பிரச்சனை போய் முடியுமோன்னு எனக்கு தோணுது. என்ன பிரச்சனை? நான் இருக்கேன், என்ன சும்மா மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. என்ன என்ன வேணும்? இல்ல, எப்ப பேசினாலும் என்ன தருவ என்ன தருவன்னு கேக்குறீங்க. இப்ப என்ன வேணும்? சும்மா மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நான் இருக்கேன். நான் நினைச்சேன் இப்படிலாம் நடக்கும்னு. நேத்து நான் இவ்வளவு சொல்லி நீங்க வந்து நிக்கிறல்ல, நீ நிக்கிறது ஏ இடம்? நான் லைஃப்ல பண்ண மிகப்பெரிய தப்பு அன்னைக்கு அவ கையை பிடிச்சி அவகிட்ட அப்படி சொன்னது தான். சும்மா மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நான் இருக்கேன்.